ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோமோட சூப்பரான ஃபோட்டோஷூட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த பிக்சர் தான். இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா சேம் காஸ்டியூமில் ஒவ்வொரு பிக்சருமே தனித்தனியாக அப்லோட் பண்ணுறாருங்க. ஸோ அதில் ஒரு பிக்சர் தான் இது. ரொம்பவே ஹேண்ட்ஸமாக இருக்கார். ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் இந்த பிக்சர். இந்த பிக்சரை அவருடைய இன்ஸ்டா பேஜ்லேயே அப்லோட் பண்ணியிருந்தாருங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த பிக்சர் கீழே கேப்ஷன் பார்த்திங்கன்னா இதுதான், when you learn to survive alone you survive everything. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா we will survive, we are blessed, one love, peace. ஸோ சோமோட ஸ்லோகன் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ரெண்டு தாங்க, ஒன் லவ் பீஸ். இதுதான் சோம் அகைன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோமோட ஃபேன் பேஜஸில் ஆஸ் யூஷுவல் சோமை வேறு லெவல். அவர் ஒரு ஃபோட்டோ போட்டாலே சூப்பராக எடிட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் இந்த பிக்சர்ஸ் எல்லாமே ஒன்றுங்க. ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேப்ஷன்ஸ்லாம் வேறு லெவலில் போட்டு வராங்க. ஸோ இது எல்லாமே சோம் கலெக்ட் பண்ணி சோமோட இன்ஸ்டா ஸ்டோரியிலே அப்லோட் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஃபேன்ஸ் க்ரியேட் பண்ணுற கேப்ஷனுக்கு எல்லாமும் ரிப்ளைவும் பண்ணுறாரு. ஸோ அது ரொம்பவே சூப்பரான விஷயம். இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனிமேஷனில் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. எப்படியெல்லாம் நம்ம சோமோட பிக்சர்ஸ் எடிட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா சோமோட ஓல்டு பிக்சர். இது சோமே அவரோட இன்ஸ்டாவில் ஓனாக வச்சுருந்தாரு. ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா ஹாஸ்டல்ன்ற மூவிக்கு சோம் வந்து கங்க்ராட்ஸ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சோமோட ஃபேவரட்டோட பெட் குட்டோட வீடியோ தான் வரப்போகுது. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.